சாக்லேட் சாப்பிட முடியாதா நம்மளால? இப்போ சாக்லேட் சாப்பிட்ட உடனே ஒரு காஃப் வந்துருதுல, எஸ்பெஷலி சில்ட்ரனுக்கு. இது எதனால நம்மளுக்கு தெரியுமா? ஸோ இந்த சாக்லேட்ல கொக்கோவா ஒரு கெக்கோவா அப்படிங்கிற ஒரு காம்பனன்ட், தியோப்ரோமின் சொல்லுவாங்க. அந்த காம்பனன்ட் தான் என்ன பண்ணுது, நம்ம நர்வ்ஸ் ஸ்டிமுலேட் பண்ணி ஒரு காஃபை ப்ரொடியூஸ் பண்ணுது. இன்னொரு விஷயம், ஒரு சாக்லேட்டோட நம்ம கண்டிப்பா நிப்பாட்ட மாட்டோம். என்டையர் பேக்கெட்டை முடிச்சுட்டு தான் மறு வேலையை பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, ஜிஆர்டி அப்படிங்கிற ரிஃப்ளெக்ஸ் அது எகத்திட்டு வருதுன்னு சொல்லுவாங்க. டூ மச் ஆஃப் ஸ்வீட் சாப்பிடும் போது இந்த சிச்சுவேஷனும் வருது. இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த கற்பூரவரி இலை இருக்கு இல்லையா, அந்த இலையை வந்து ஹீட் பண்ணி பாயில் பண்ணி அந்த வாட்டர் கொடுக்கலாம், ஓமம் வாட்டர் கொடுக்கலாம். கற்பூர எண்ணெய்ன்னு சொல்லுவோம், எண்ணெயை ஹீட் பண்ணி கொஞ்சம் கற்பூரத்தை உடைச்சு போட்டு மெல்ட் ஆனோம்னா அதை வந்து செஸ்ட்ல வந்து அப்ளை பண்ணலாம். எஸ், ஹோமியோபதியில வி ஹேவ் அர்ஜென்டம், நைட்ரிகம், லைக்கோபோடியம், சல்ஃபர் அண்ட் சாக்லேட் அப்படின்னே சில மெடிசன்ஸ் இருக்கு. இந்த சாக்லேட் அலர்ஜில இருந்து வெளியே வரதுக்கு. ஹேவ் a nice day.